யோசிச்சு பார்த்தா இப்பவே தலை வலிக்குது. படிச்சு படிச்சு திருப்பி அங்கிருந்து கொஸ்டின் வரமா தெரியாது நம்மளுக்கு. சோ வி ஆர் ஃபுல் ஆர் வாட் ஒரு மெயின்ஸ் எக்ஸாம்க்காக என்ன டென்ஷன் நம்ம வந்து வாங்கிட்டு தான் பிரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு வந்திருக்கு. அகைன் வி காண்ட் கோ பேக் டு தி பிரிலிம்ஸ் மேம். நமக்கு வேணாம், அந்த பிரிலிம்ஸ் மட்டும் அடிச்சா போதும், நம்ம மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டு போனோம். இதுதான் நம்ம வந்து கிளாஸ்ல ஆன்சர் பிராக்டிஸ் கொடுக்குறேன். கிளாஸ்ல ஆன்சர் பிராக்டிஸ் எப்படின்னா, ஒன் வீக் டாபிக் பினிஷ் கட்டுறமா ஐ வில் பி கிவிங் ஒன் க்வெஸ்சன், ஐ வில் நாட் கோ ஃபார் டைரக்ட் டெஸ்ட். இது இன்னோட வந்து ஆக்சுவலி டைப் ஆஃப் திங் சின்சியர்லி subject or optional king makers la vande nadukudhu with the full test and answer writing na, that is sociology optional because that much of dedication I have for the subject. So first I'll teach eppadi neenga answer writing ku ponom. Answer writing panna na where you have to underline the things, where you have to bring in the point, neenga eppadi marks ungalku varum, enga neenga bracket podanum, in the habit vandu ungalku GS answer writing ku appadi convert aite irukum. So the best part was sociology students was the best topper in GS test also, in mains also, in prelims also. Venunga neenga idu panikonga, okay, you can test it. So this is just a proof that how we were giving the answer writing. So ipo anga varumbodhu ungalu mari stage da edhume theriyadhu mari ma'am ungalu nambi vandita appdi solluvanga, but adukapra the confidence vera level la irukum. They start writing this exam like anything. Remember, this is a bad loss with a good civil servant easily can again create a change. ஆனா திருப்பி ஒரு bad civil servant ஆ ஒரு good law கூட மாத்த முடியாது. So if you want to be a good civil servant, sociology optional students கண்டிப்பா ஒரு mindset இருக்கும், ஒரு people's oriented mindset இருக்கும். தேவையில்லாம ஒரு things மேல வந்து உங்களுக்கு ஒரு opinion create பண்ண மாட்டாங்க. They will be real quality of a civil servant மாதிரி develop ஆகும். So if you want to choose an optional உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க PhD பண்ணிக்கோங்க, வேற ஏதோ சப்ஜெக்ட் எடுத்துட்டு. டோன்ட் டேக் ரிஸ்க் இன் UPSC எக்ஸாம். இது உங்களுக்கு வந்து நீங்க சொல்லணும் தட் வை ஐ வாண்ட் டு சூஸ் திஸ் ஆப்ஷனல், ஜஸ்ட் ஓன்லி ஐ ஷுட் லைக் இட் தட்ஸ் வை, ஆர் ஐ ஷுட் கோ ஃபார் திஸ் ஆப்ஷனல் டு கிளியர் திஸ் எக்ஸாம். அதுக்கு எப்படி கிளியர் பண்ண முடியும், சும்மா நான் வந்து இங்க வந்து உங்களுக்கு வந்து கதைன்னு சொல்ல, ஐ ஹவ் ஷோட் தி ப்ரூஃப் எஸ்ஏ ஜிஎஸ் பேப்பர் 1 ஈவன் நம்மளோட சோஷியாலஜி பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 ஆன் தி டே ஆஃப் யுவர் எக்ஸாம். நீங்க என்ன மாதிரி ஒரு ஃபீல்ல வெளியே வருவீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பக்கத்துல நீங்க வேற ஏதோ ஒரு ஆப்ஷனல் பீப்பிள்ஸ் கிட்ட கேட்டேன்னா, ஏய் எங்க இருந்து க்வெஸ்சன் கேட்டேன்னு தெரியல, 10 புக் படிச்சுட்டு கூட நமக்கு க்வெஸ்சனே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. நம்மளுக்கு எல்லாம் அதே க்வெஸ்சன் தான், திருப்பி திருப்பி அதே தான் கேட்பாங்க. 5 இயர்ஸ் பிஃபோர் இஃப் யூ கோ அண்ட் சி அதே க்வெஸ்சன் தான் உங்களுக்கு வரும். சோ ஆல்வேஸ் கோ ஃபார் திஸ் திங். திஸ் இஸ் ஒன் வீடியோ, இது வந்து ஆக்சுவலி அவைலபிள் இருக்கு. யூ கேன் பிளே திஸ், கேன் யூ? He is Mr. Karthik Raja. He has cleared this UPSC civil service exam this year under my mentorship. Kingmaker student, I took this interview and his optional was sociology. And first prelims song kudukumbodhu unga kingmakers varala, he just himself given the prelims. Second prelims, you know, luckily he came across me and asked all the tips and everything. I guided him like anything. Optional kuda I guided. In the video vandu ungalku irukku, in the video play panna mudiyuma? Or yoschunga, just for 5 minutes in the video. So if you check with that, he will tell what is the criteria to choose an optional. He is a very first attempt of mains and interview na clear panna mari avanga ipo clear panna 329 rank IAS of Tamil Nadu ipo varapodu. So illana na edhuk interview edupenga. So it is all what he has told that ma'am, predictability and ungalku neenga share panna and the PPT. நெக்ஸ்ட் இதுக்கு போங்க, இது க்ளோஸ் பண்ணி அது வீடியோ இருக்கு பார்க்கலாம். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கிங் மேக்கர்ஸ்ல அவைலபிள் இருக்கு. இஃப் யூ ஆர் இன்ட்ரெஸ்டட், 3 திங்ஸ் யூ கேன் டூ. 1, வாட் ஐ செட் டோன்ட் பிலீவ், கோ அண்ட் செக் ஃப்ரம் யுவர் சைட், டேக் அ சிலபஸ், சிட் வித் சிலபஸ் ஆஃப் பேப்பர் 1, பேப்பர் 2, எங்க கோரிலேட் ஆகுது நீங்களே கண்டுபிடிங்க. செகண்ட், பாஸ்ட் இயர் 5 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர், ஐ அம் சேலஞ்சிங் 5 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர், ஈவன் பிஃபோர் தேட் ஆல்சோ 10 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர். யூ டேக் சிலபஸ் ஆஃப் யுவர் கொஸ்டின் பேப்பர் அண்ட் கொஸ்டின்ஸ் வில் பி ஆல்வேஸ் சிமிலர். தேர்ட், கோ அண்ட் வாட்ச்
வாட்ச் திஸ் வீடியோ, திஸ் இஸ் கோயிங் டு ஹெல்ப் அ லாட். பிகாஸ் அவங்க சோசியாலஜி எடுத்துட்டு வெரி ஃபியூ, இப்போ உங்க ஏஜ் பார்த்தனா 22 ஏஜ் தான், ஆனா சர்வீஸ் வாங்கி தமிழ்நாடு கேடர் இப்போ வரப்போகுது. அண்ட் இட் இஸ் ஆல் லைக் நைட் 11 o'clock, நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, நீ பேப்பர் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரல அவங்கதான் உனக்கு அப்படி சொல்லி. பிகாஸ் ஐ நாட் லீவ் மை ஸ்டூடெண்ட். எப்படின்னா உங்களோட கனெக்ட் பண்ணி ஐ பி தேர் ஆல்வேஸ். ரிகார்டிங் த கிளாஸஸ், ஐ பி வெரி பென்ச்சுவல், நெவர் ஐ டேக் அ லீவ் ஆர் சம்திங். மார்னிங் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும்போது நான் ஃபர்ஸ்ட் பேப்பரோட தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு பேப்பர்ல என்ன இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க மேபி கான்வர்சேஷன் பண்ணிட்டு அது உங்களுக்கு வந்து இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பிகாஸ் ஆல்வேஸ் ஐ டச் வித் கரண்ட் அஃபேர்ஸ். பிகாஸ் கரண்ட் அஃபேர்ஸ் இதுல நம்ம ரிலேட் பண்ணி ஆன்சர் வி கேன் ரைட் இட். ஸோ ஆட்டோமேட்டிக்லி நீங்க நியூஸ் பேப்பர்ல வந்து கனெக்ட் ஆயிடுவீங்க. செகண்ட்லி கிளாஸ் வில் பி, திஸ் இஸ் லைக் வி ஆர் ரைட்டிங் தி நோட்ஸ் இன் த கிளாஸ். இட் வாஸ் நாட் ஹேப்பனிங் ஆக்சுவலி, பட் ஐ வாஸ் தேர் ஹூ வாஸ் டிக்டேட்டிங் த நோட்ஸ் வாட் வி ஆர் யூ ப்ரிப்பேரிங். பிபிடி உங்களுக்கு எப்பவுமே இருக்கும், அந்த பிபிடி எப்பவுமே ஹேண்டியா இருக்கும். வென் யூ ஆர் கோயிங் டு ரைட் யுவர் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன், சைடு பை சைடு யுவர் ரைட்டிங் பிராக்டிஸ் வில் பி தேர். பிகாஸ் ஐ எம் கோயிங் டு கிவ் யூ ஒன் வீக் ஒன் ஆன்சர் ரைட்டிங். அந்த ஆன்சர் ரைட்டிங் யார் உங்களுக்கு வந்து கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க? மீ ஆர் அவர் சீனியர் ஸ்டூடெண்ட். 3 years சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ஸ்டில் கனெக்டட் இன் சோசியாலஜி. யூ கோ அண்ட் செக், சீனியர்ஸ் வில் பி தேர், தேர் ரைட்டிங் த ப்ரிலிம்ஸ். தட்ஸ் வை 2 சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் ஐ ஹட் நாட் ஆஸ்க் தெம் டு கம், பட் அகெய்ன் நோ மேம் வி வில் பி கோயிங் டு சீ த யூ நோ அவர் ஜூனியர்ஸ். ஸோ தே இன்சிஸ்டட் அண்ட் நவ் தே வாண்ட் டு ஷேர் சம் வியூஸ் ஆன் திஸ் அபவுட் த கிளாஸஸ். பிகாஸ் அவங்க வந்து சொல்லும் போது தட் வாட் தே எக்ஸ்பீரியன்ஸ், கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ரியாலிட்டி தெரியும். மேபி கிளாஸ் நல்லா இல்லைன்னா வாங்குற கிளாஸ்ல சொல்லும் போது கூட வரமாட்டாங்க, மேம் உங்களுக்கு கிளாஸ் அப்படி சொல்லு. பட் ஹியர் வி ஆர் சோ கனெக்டட் ஆஃப்டர் த கிளாஸ் ஆல்சோ. பாஸ்ட் 2 years ஸ்டூடெண்ட்ஸ் தே ஆர் வெயிட்டிங் டு ப்ரிலிம்ஸ் டு கிளியர் சோஷியாலஜில. மேம் வி வில் பி கோயிங் டு ராக் இன் சோஷியாலஜி வேர்ல்ட், இந்தியாவில் வந்து நம்ம வந்து டாப் ரேங்க்ல வரலன்னா அப்போ கேளுங்க சொல்லி அந்த கான்ஃபிடென்ஸ்ல அவங்க இருக்காங்க. பிகாஸ் தே ஆர் ஆல் டச். இட் இஸ் நாட் லைக் வி ஆர் லீவிங் த ஸ்டூடெண்ட், இட் இஸ் ஆல் யூ ஆர் ஆல்சோ கமிங் ஆஸ் அ ஃபேமிலி ஆஃப் சோஷியாலஜி. ஆல்வேஸ் இட் இஸ் அ 90-80-100 கிராஸ் பேட்ச் ஆஃப் சோஷியாலஜி அலோன். ஓகே, இட் இஸ் ஜஸ்ட் அன் things because not only from B but also like how you are going to connect with the subject also you should know. So think about your future, because this interview please go and watch it, it is so worth interview. இது வந்து உங்க hard work plus ஒரு correct ஒரு information உங்களுக்கு வரலனா இன்னைக்கு வந்து உங்க service வாங்காமே they again he did not know that where he you know like could have done this wrong. One thing remember, a clear candidate can tell you how they cleared. அதை ஓப்பனாக சொல்ல முடியும், நான் சொல்ல முடியுது ஏன்னா சோஷியாலஜியில் நான் கிளியர் பண்ணியிருக்கேன், இன்னைக்கு அவ்வளோ நல்ல மார்க்ஸ் வந்திருக்குண்ணா. பட் யாரும் கிளியர் பண்ணலன்னா சொல்லவே முடியாது எங்க அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ பிலீவ் ஆன் தேட் பர்டிகுலர் ஸ்டேட்டஸ் தேட் சம் பர்சன்ஸ் ஹூ ஆர் ஆல்ரெடி கிளியர்ட் க்வெஸ்சன் சப்ஜெக்ட் அந்த மாதிரி இருக்குன்னா ஆல்சோ தெரியாது கூட ஒரு நம்பி வந்து வி கேன் கோ ஃபார் திஸ் ஆப்ஷனல். பிகாஸ் இட் வில் நாட் லீவ் யுவர் ஹேண்ட் வென் யூ ஆர் ரைட்டிங் ஃபார் யுவர் மெயின்ஸ். இஃப் யூ ஆர் ரியலி சீரியஸ் ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக வந்து இந்த தாட் உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ யா, ஸோ யூ வாண்ட் டு ஷேர் சம்திங் யூ கேன் ஷேர், தென் வி வில் லீவ். எனி க்வெஸ்சன்ஸ் யூ வாண்ட் டு ஆஸ்க்? Any questions you want to ask? Yeah, yeah, please. As a people, I understand we are discussing about the options. They were not even stressed for the main state of the class. What about the prelims? Because when you're orientation, you were into the rest, you know, prelims is a tougher part. So how do we approach prelims first of all? ப்ரிலிம்ஸ் அப்ரோச் பண்ணுறதுக்கு யூபிஎஸ்சி சொல்கிறாங்க தெரியாத கொஸ்டின் அட்டென்ட் பண்ணாதீங்க, அதுக்காக தான் அங்கே நெகட்டிவாக வச்சிருக்கு. அதுதான் நானும் கேட்குறேன், உங்களுக்கு தெரியாத சப்ஜெக்ட்டுக்கு எதுக்கு அட்டென்ட் பண்ணுறீங்க? யூ ஷுட் ஸ்டடி எவ்ரி சப்ஜெக்ட் ஆஃப் ப்ரிலிம்ஸ், டேக் அ கால். திஸ் இஸ் நாட் அன் திஸ் இஸ் யா ஒன் திங் ஐ வுட் சே ஹியர் தட் யூபிஎஸ்சி வந்து ஒரு ஸ்டடீஸ் கிடையாது. நீங்கள் காலேஜில் படித்த ஸ்டடீஸ் வேற, யூபிஎஸ்சி இஸ் டேக்கிங் அ குவாலிட்டி ஆஃப் அ சிவில் சர்வெண்ட். நீங்கள் ஒரு ஐஎஸ் ஆஃபீஸர், நீங்கள் ஒரு ஆஃபீஸர்னா என்னென்ன குவாலிட்டி உங்கள்கிட்ட இருக்கணும்? decision making. Okay, you should take your mindset decision making the prelims. Enna questions ningal theriyum adu ungalku theriyillana, then how you can be a good administrator? Enna questions ig attend pannano, endha question la in confidence varudha andha question da neenga attend pannano. Idukaga da negative marking vechirukanga. Decision making ability is checking, it's not a banking exams where accuracy they are checking. Bank la ponga or 10 paisa avanga vittu kuduka matanga, oh edha chocolate kuda kuduka matanga. Okay va, so correct ah cast அதுக்கு இருக்கிற குவாலிட்டி சிவில் சர்வீஸ்க்கு என்ன டிசிஷன் மேக்கிங் குவாலிட்டி. ஹவு யூ
ஷுட் டேக்கிள் த சிச்சுவேஷன் ஆஃப் பிரஷர் 2 hours நீங்க இந்த க்வெஸ்சன் பேப்பர் எங்க உட்காந்து சால்வ் பண்ணுங்க, நீங்க கிளியர் ஆயிடுவீங்க. இதே க்வெஸ்சன் பேப்பர் நீங்க ஹால்ல போயிட்டு நீங்க கிளியர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு டென்ஷன்ல வந்து நீங்க க்வெஸ்சன் போட முடியாது. ஏன்னா ஹேண்ட்லிங் ஆஃப் யுவர் பிரஷர் ஆஃப் யுவர் பவுண்ட் மேனர். ஒரு யாரோ துப்பாக்கி எடுத்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரே உங்களுக்கு நான் இப்போ பாரு ஷூட் பண்ண போறேன் அப்படின்னா, நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அங்க நிக்கிறீங்க, ஹவு யூ வில் ஸ்கிப்? எங்க எப்படி நீங்க ஸ்கிப் பண்ண முடியும்? உங்க கையில ஒண்ணுமே கிடையாது, ஒரு பிஸ்டல் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. கொண்டு வந்த கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் ஓடிட்டாங்க, நீங்க தனியா இருக்கீங்க, அவங்க கையில வந்து துப்பாக்கி இருக்கு, என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? இப்போ டிசிஷன் எடுக்க போறீங்கல்ல, அந்த டிசிஷன் தான் அந்த பிரிலிம்ஸ். 100 க்வெஸ்சன்ல உங்களோட கேட்டகரி வைஸ் நீங்க எவ்வளவு தேவை இருக்கோ அந்த அடிச்சா போதும். அதுக்காக போயிட்டு நம்ம மாட்டி கூடாது, ஆப்ஷனல் எடுத்து புரியுதுங்களா? சோ ஹிஸ்டரியில வந்து ஏன்ஷியன்ட் மெடிவல் வரலையா? வரல. மாடர்ன் வருதா? ஓகே. அகைன் ஜியோகிராஃபியில வந்து இன்னைக்கு இவ்வளவுதான் வருது. ஓகே, யூ டேக் யுவர் டிசிஷன். ஆனா அது தப்பு பண்ணக்கூடாது. வேர் வாட் ஸ்கில்ஸ் யூ ஹேவ், யூ ஷுட் கோ ஃபார் தட் ஸ்கில். அப்போ அந்த சிச்சுவேஷன் நிறைய பேர் யோசிப்பாங்களா என்ன பண்ண போறீங்க. அதான் எத்திக்ஸ் பேப்பர். எத்திக்ஸ் பேப்பர்ல வந்து டிசிஷன் மேக்கிங் ஃபுல் அண்ட் ஃபுல் சோசியாலஜி சொசைட்டி. எப்படி நீங்க வந்து ஒரு எத்திக்கலா இருக்கணும், எத்திக்ஸ் பேப்பர் இஸ் ஆல் அபவுட். அப்போ யோசிக்கிறீங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. வாட் நவ? ஐ எம் ரெடி டு சாக்ரிஃபைஸ் மை லைஃப். நீ ஒரே ஒரு பிஸ்டல் எடுத்து நீ சுட்டன கூட நான் ஐ எம் a person who will sacrifice my life னா we are fool. அங்க அந்த சிச்சுவேஷன்ல எப்படி தப்பிச்சுக்க போக முடியும் சொல்லுங்க? மண்ணை எடுத்து கண்ணு போடா, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. Our thing, our life is we have to save. அந்த வில் ஃபர்ஸ்ட் இருக்கணும்ல. நோ, அவ்வளவுதான், நான் போச்சு. அதான் க்வெஸ்சன் பேப்பர் பண்ணி பார்த்துட்டு பண்றாங்க, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பிரிலிம்ஸ் பாக்குறேமா? ஏன்னா க்வெஸ்சன் ஃபர்ஸ்ட் 10 க்வெஸ்சன் நமக்கு தெரியலன்னா we are just living our hope there. அதுதான் அந்த சிச்சுவேஷன். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, I'll teach the reality to maintain the attitude of your civil servant. So this is the attitude of a civil servant. எப்படினா first I should be safe to first kill him. நானே சேஃப் இல்லைன்னா அவ்வளவுதான். தென் ஃபர்ஸ்ட் ஹவு, எந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல இருந்து நீங்க வெளியே வரீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பிரிலிம்ஸோட டெஸ்ட் பார்ட். யுவர் டிசிஷன் மேக்கிங், யுவர் ஹேண்டிங் ஆஃப் யுவர் ஸ்ட்ரெஸ், தீஸ் ஆர் த பிரிலிம்ஸ். மெயின்ஸ் இஸ் ஆல் அபவுட் யுவர் ரைட்டிங் ஸ்கில், யுவர் அண்டர்ஸ்டாண்டிங் வாட் யூ ஹவ் அண்டர்ஸ்டுட். அதுல தான் மெயின்ஸ். அதுதான் சோசியாலஜி இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லி அதுதான் நான் சொல்றேன். ஓகேங்களா? யா, தேங்க் யூ ஃபார் கமிங். It's okay, no issue. கேம்ல இருந்து மார்னிங் மெசேஜ் பண்ணி கேட்டாங்க. ஓகே, யா, ஓகே, ஃபைன். ஸோ யா, யூ கேன் ஸ்டாண்ட் ஹியர் அண்ட் யூ கேன் ஷேர் மைக் சம்திங். வாய்ஸ் வரலையா? ஆஹ், ஓகே ஓகே, திஸ் மைக் ரைட். This mic is enough. It's okay. It's okay. சரி மேம், எல்லாமே க்வெஸ்சன் பேப்பரும் ப்ளஸ் சப்ஜெக்ட் சிலபஸ் வச்சு காமிச்சிருப்பாங்க. நீங்கள் எந்த ஆப்ஷனில் எடுத்தாலுமே ஃபஸ்ட்டு மேஜர் சிலபஸ் பாருங்கள். சிலபஸ் வைஸ் க்வெஸ்சன் பேப்பர்லையும் ரிஃப்ளெக்ட் ஆகுதா நம்ம பார்க்கணும். சிலபஸில் எல்லாமே இருக்கும். நீங்கள் மேம் சொன்ன மாதிரி 10 இயர்ஸ் க்வெஸ்சன் பேப்பர் எடுத்து பார்த்தாலுமே எல்லாமே இதில் இருக்கிறதுல வந்து ஒரு 6 திங்கர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து நீங்கள் தியரி மாதிரிலாம் இருக்காது. அது நம்ம கரெக்டாக எழுதணுமானா, தியரிலாம் கரெக்டாக போடணுமா, அப்படிலாம் இல்லை. ஓனாகவே நம்ம நிறைய எழுத முடியும். ஆனால் அந்த அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்சர்வ் மட்டும் பண்ணால் போதும். அவங்க கண்டென்ட் மட்டும் நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிட்டு சூசைடாக அதுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரி, ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் கிங்ஷிப் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எல்லா மொத்தமாகவே நமக்கு லைஃப்க்கு யூஸ் ஆ இருக்கும். சப்ஜெக்டே நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருக்கும், நல்ல ஒரு இன்ட்ராக்ஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் மேம் வந்தோடனே நியூஸ் பேப்பர் பற்றி தான் கேட்பாங்க. ஸோ அதுக்காகவே நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் வரும். எனக்குலாம் நல்ல இன்ட்ரெஸ்ட். நான் காலைல 5:30 டெலிகிராமில் வந்தோடனே அதில் முக்கியமான பாயிண்ட் வித் ரிலேட்டட் டு சோசியாலஜி என்னென்ன இருக்கு. எனக்கு எந்த பிளானுமே இல்லை, பட் கெமிஸ்ட்ரி கிராஜுவேஷன் கெமிஸ்ட்ரிங்க. ஆனால் கெமிஸ்ட்ரிலாம் நம்ம எடுத்த மேம் சொன்ன மாதிரி தான், ப்ரிலிம்ஸ் வந்து நம்ம பாஸ் பண்ணுறது ரொம்ப டஃப். அதே நம்ம கிளியர் பண்ண அது மேம் நல்லாவே இது கொடுப்பாங்க.
மெயின்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் கிளாஸில் சோசியாலஜியில் இருக்கும்போதுமே ப்ரிலிம்ஸ்க்கானது நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க, அதுவுமே உங்களுக்கு யூஸாக இருக்கும். அந்த மேம் சொல்லும் போது நீங்கள் அதை கேட்டால் அந்த வீக்கில் எழுதுனீங்கன்னா உங்கள் வீக் டெஸ்ட்டில் நீங்கள் மார்க் நிறைய வாங்கலாம். ஏன்னா நான் நிறைய பேருக்கு அப்படி தான் பண்ணியிருக்கேன். மேம் ட்ரிக்கு எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணலாம், நம்பர் ஆஃப் கொஸ்டின் கம்மியாக போடணும், கரெக்டாக போடணும், அதான் நம்ம அப்படி பாஸ் பண்ணிட்டு மெயின்ஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம எழுத தெரியல. மெயின்ஸில் நீங்கள் ஆவரேஜாக 1 to 4 ஜிஎஸ் 4 வரைக்கும் 90 marks எடுக்கணுங்க. அது ப்ளஸ் அதிகமாக மார்க் எடுக்கிறது வந்து ஆப்ஷனல் தான், அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ணி தரது சோசியாலஜி தான். நீங்கள் அதில் மார்க் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூ போகும்போது நமக்கு என்ன சர்வீஸ் வேணும், நமக்கு என்ன சர்வீஸ் வரப்போகுதுன்னு தான் யோசிக்கணும் தவிர நம்ம மெயின்ஸில் ஃபெயில் ஆயிடுவோம். இல்லை இன்டர்வியூ போய் இன்டர்வியூவில் கம்மியாகவே 150 marks போட்டாலுமே நம்ம ஃபெயில் ஆயிடுவோம்னா அப்போ நம்ம மெயின்ஸ் சரியாக எழுதலன்னு அர்த்தம். ஒரு கொஸ்டின் கொடுத்தாலுமே அதுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எப்போவுமே மேம் டிக்டேட் பண்ணிடுவாங்க. நான் என்னோட சோசியாலஜி PDF அந்த நோட் பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாகவே கரண்ட் அஃபேர்ஸாக தான் இருக்கும். நான் நிறைய எடுத்து வச்சது போக மேம் நிறைய சொல்லுவாங்க முன்னாடி நடந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ நம்ம அதை ஆப் பண்ணி கரெக்டாக எழுதலாம். ஸோ நீங்கள் எழுதும் போதுமே அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறது ஆப்ஷனில் தான். ஸோ நீங்கள் அதை வந்து நல்லா சூஸ் பண்ணுங்கள். திருப்பி ப்ரிலிம்ஸ் முடித்து மெயின்ஸ் போயிட்டு திருப்பி ப்ரிலிம்ஸ் வரதுலாம் ரொம்ப டிஃபிகல்ட்டு. அதனால் மெயின்ஸ் வந்து எதை எடுக்கணும், ஜிஎஸ் நீங்கள் எப்படியா படிச்சு 1 to 4 90 marks எடுத்துடலாங்க. ஆப்ஷனல் மட்டும்தான், கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. அடுத்த கார்த்திக் ராஜாவோ வரலாம், அதை பார்த்துக்கோங்க. இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கு. நீங்க அப்படியே எழுதி வச்சிடலாம். இந்த க்வெஸ்சன் வரும்போது இதெல்லாம் மக்கப் பண்ண போறேன், இது அப்படியே எழுத போறேன், எக்ஸ்ட்ரா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் ஆட் பண்ண போறேன், அவ்வளவுதான். தேங்க்யூ.